சோ இது வந்து ஒரு மல்டி கலர்ல வர்ற மாதிரியான ஒரு டால் இருக்கிற மாதிரியான ஒரு பனானா ஹேர் கிளிப். பிங்க் பேஸ் வந்துட்டு உங்களுக்கு பிங்க் காம்பினேஷன்ல அண்ட் எல்லோ வயலட் பிங்க் இந்த மாதிரி மல்டி கலர்ஸ் வர்ற மாதிரியான ஒரு பனானா ஹேர் கிளிப் தான் பாத்துட்டு இருக்கீங்க. போனி டெயில் பண்ணிக்கலாம் இந்த மாதிரி. ரொம்ப நல்ல கிரிப்பா இருக்கும். நெக்ஸ்டும் கியூட்டான ஒரு டால் டிசைன். பிங்க் கலர் ஏதோ பிங்க் பேஸ்லயே உங்களுக்கு கியூட்டான ஒரு டால் டிசைன் வருது. இந்த பனானா கிளிப் பிரைஸ் எல்லாமே உங்களுக்கு 85 rupees ரேஞ்ச்ல தான் வருது. நெக்ஸ்ட் டார்க் பிங்க் கலர். நெக்ஸ்ட் ஒரு செரி ரெட் கலர். நெக்ஸ்ட் கிரீம் கலர், எல்லோ கலர், ஆரஞ்சு கலர், நெக்ஸ்ட் கிரீன் கலர், நெக்ஸ்ட் லைட் ப்ளூ கலர், நெக்ஸ்ட் ஒரு லாவெண்டர் கலர், ஆரஞ்சு வித் ஒரு வயலட் லைட் ஒரு லாவெண்டர் கலர்னு சொல்லலாம். மல்டிபிள்ஸ் அவைலபிளா இருக்கு. 85 rupees ஒன்லி.